ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாண்ட்ரா மேட்ராக்கோட பிரேக்கிங்கை பற்றி பார்க்க போகிறோம். மாண்ட்ரா மேட்ராக்கில் பார்த்தீங்கன்னா ரியரில் டிஸ்க் பிரேக் கொடுத்துருப்பாங்க, ஃப்ரண்ட்லேயும் டிஸ்க் பிரேக் கொடுத்துருப்பாங்க. இப்போ டிஸ்க் பிரேக் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன பெருசாக கம்ப்ளைண்ட் என்ன ஆகணும், ஒன்றும் நாய்ஸ் வரும், இல்லைன்னா நீங்கள் பிரேக் பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் தூரமாக போய் தள்ளி நிற்கும். அந்த மாதிரியான பிரச்சனை எப்படி நம்ம ரெட்டிஃபை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்ம பிரேக் பிடிக்கும்போது கொஞ்சம் தள்ளி போய் நிற்கிதுன்னா இந்த ரோட்டர் பாயிண்ட்டை வந்து நீங்கள் ஆயில் கீழ் எதுவும் பட்டுருந்துச்சுன்னா அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டு ஓட்டி பாருங்கள். அப்படி போட்டு உங்களுக்கு இதாகலன்னா இந்த டிஸ்க்கு கேலிப்பருக்குள்ளார வர அந்த பேடை வந்து நீங்கள் செக் பண்ணணும். பேட் ரொம்ப டேமேஜாக இருந்துச்சுன்னா பேட் மாற்றி ரோட்டரை இருக்கிற ரோட்டரை அப்படியே வச்சு போட்டு ஓட்டி பாருங்கள். சப்போஸ் பேட் நல்லா இருக்குது ஆனால் பிரேக் பிடிச்சா தள்ளி போய் நிற்கிது, சவுண்டு வருதுன்னா நீங்கள் இந்த ரோட்டரை மாற்றி பாருங்கள். மாற்றி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சவுண்டு வர்றது, பிரேக் பிடிச்சா கொஞ்சம் தள்ளி போய் நிற்கிற அந்த கம்ப்ளைண்ட்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகும் ப்ரோ. ஓகே ப்ரோ, தேங்க்ஸ்.